செரிமானம் சரியா நடக்கல, ப்ளோட்டிங்கா இருக்கு, வயிறு வந்து உப்புசமா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு இந்த வீசிங் தொந்தரவு வந்து ஆரம்பிக்கும். ஒரு சில பேருக்கு வந்து இருமல் வரும். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்க அப்படின்னா, நமக்கு இந்த செரிமானமும், அதே மாரி மோஷனும் வந்து கரெக்ட்டா இருக்கணும். ஸோ நீங்க டெய்லி வந்து உணவு எடுக்கும்போது என்ன பண்றீங்க அப்படின்னா வந்து, இஞ்சி இருக்கும் இல்லைங்களா? ஸோ நம்ம வீட்ல வந்து இஞ்சி ஈஸியா இருக்கும். ஸோ இஞ்சின் மேல் தோலெல்லாம் சீவிட்டு, ஒரு சின்ன துண்டு எடுத்துக்கோங்க. அத நல்லா இடிச்சு, தண்ணி ஊத்தி நல்லா கொதிக்க வச்சு, அத நீங்க வந்து உள்ளுக்கு எடுத்துட்டு வரலாம். ரொம்ப காரமா இருக்கும் அப்படின்னா, கொஞ்சமா வந்து தேன் மிக்ஸ் பண்ணி நீங்க உள்ளுக்கு எடுத்துட்டு வந்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த வயிறு உப்புசம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நல்லா கம்மியாக ஆரம்பிக்கும்.